உணவு நல்லா தான் இருக்கு. உங்களுடையது சுத்தமாக நல்லா தரமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். முடியாதவங்க சாப்பிட்ற மாதிரி காரமெல்லாம் அளவாக இருக்குது. நல்லா வீட்டு இட்லி மாதிரி இருக்குது. இதனால எந்த எஃபெக்டும் கிடையாது. நல்லா இருக்கு. உண்மையாவே சேர்த்து கொடுக்க அந்த அளவுக்கு தரமா இருக்குது. எல்லா தரமும் இருக்குது. இதை சாப்பிட்டா யாருக்கு எந்த கெடுதலும் வராது. உணவுடைய தரம் எப்படி? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் மலையாளி தான். நான் கொஞ்சம் மலையாளத்திலேயே சேர்த்து പറയുക. ഇത് നിങ്ങൾ ചെയ്യേണ്ട സേവ ബെസ്റ്റാക്കിയിട്ട് ഉണ്ട്. നിങ്ങൾക്ക് ഇവിടെ ഇരിക്കുന്ന പേഷ്യൻറ്റിക്ക് നിങ്ങൾ നന്നാക്കിയിട്ട് കൊടുക്കുന്നത് ഇതേ എനിക്ക് മാത്രം മതി. சந்தோஷமா മതി. നിങ്ങൾ നന്നായി சந்தோஷம். நாங்கள் ஆஸ்பத்திரியில் வந்து நிறைய பேர் காசு இல்லாமல் யாருமே பார்த்துருக்கு கூட இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்க வந்து சாப்பாடு இந்த நாளைக்கு கொடுக்கறனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சாயந்தரமும் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ஆகாரத்துக்கு எந்த குறையும் இல்லை. இங்கே வர்ற பேஷண்ட்டுகளுக்கு இந்த குடும்பமும் இதை செய்கிறவங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதம் ஏசப்பட்டாங்க. சொல்லுங்க. உணவினுடைய தரம் எப்படி இருக்குங்கம்மா? அருமை. இதை செய்பவர்கள் இந்த தலை சார்ந்த பணியை இதை செய்பவர்களுக்கு 10,000 கோடி செல்வங்கள் பெற்று நீண்ட ஆயுள் கொடுத்து இதை தொடர்ந்து செய்யுமாறு நான் மனமார்ந்த வாழ்த்துகிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. உண்மையாவே யாருமே இந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. உண்மையாவே ஆண்டவன் மென்மேல் தள்ளிவா சாமி மென்மேல நீண்ட ஆயுள் கொடுத்து குழந்தை குட்டிகளோட இந்த சேவை மீண்டும் பெருக்கம் அடைஞ்சு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு ஊர் ஒரு ஸ்ட்ரீட்டும் அல்ல பல ஸ்ட்ரீட்டில் கொடுக்குற அளவுக்கு பெருக்கமடைய இந்த இறையர்கள் வாழ்த்து வரும். முருகப்பெருமான அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ரொம்ப சந்தோஷம். നിങ്ങൾക്കാണ് அந்த பிரசாதம் பிரபஞ்சம் கொடுத்து பகவான் கொடுத்து വളരെ സന്തോഷമായി. നിങ്ങൾ ചെയ്യുന്ന സേവ വരെ ആരും ചെയ്യുന്നില്ല. സന്തോഷം. അമ്മയ്ക്ക് ഈ ഫുഡൊന്നും ഇഷ്ടമാണ്. അത് പിന്നെ കടയിൽ മേടിച്ചു കൊടുക്കുമ്പോൾ അത് നന്നായിട്ടില്ലല്ലേ അതിനാ അമ്മ കളിക്കുന്നില്ല. ഇത് കൊടുക്കുമ്പോൾ അമ്മ വലിയ സന്തോഷം ചേച്ചി. വലിയ സന്തോഷം. സന്തോഷം പറഞ്ഞു അവർ നന്നായിരിക്കണം. സന്തോഷം. അതെന്നെ മതി. ഓക്കെ.